Hey guys, welcome to Havik Tech. நான் உங்கள் ஹரி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Black Sky டபுள் எக்ஸ்போசர் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஃபோட்டோ வச்சு எடிட் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி வீடியோ வச்சு எடிட் பண்ணியிருக்கோம். இந்த இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடிட் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப் போய்க்கோங்க. யூடியூப் போய்ட்டு சர்ச் பாரில் வந்து Black Sky வீடியோ பேக்ரவுண்டு இந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்டர் இல்லை லைட்னிங் இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஆட் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய வீடியோ வரும். மற்றவங்க வீடியோ எடுத்து நான் டிஸ்கிரிப்ஷன் தர முடியாது. ஸோ அதனால தான் நான் வந்து சர்ச் பண்ணி இங்கே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கன்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தண்டர் இல்லை லைட்னிங் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டு Black Sky பேக்ரவுண்ட் வீடியோ எடிட்டிங் இந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான நிறையா வீடியோ வரும். ஸோ இதில் உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அந்த வீடியோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி உங்கள் எடிட்டிங்க்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து VN ஆப்பை ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ VN ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மெயினான வீடியோ வந்து எது அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. கீழே ப்ளஸ் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நியூ ப்ராஜெக்டை சூஸ் பண்ணிட்டு உங்களோட மெயினான வீடியோவை நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்ததுக்கப்புறம் மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஃபோட்டோ அப்படின்னு இருக்கும், நம்ம கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கிளிக் பண்ணிப்போம். ஸோ நீங்கள் யூடியூப்பில் டவுன்லோட் பண்ண தண்டர் வீடியோவை இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கரெக்டாக ஜூம் பண்ணி இந்த ஸ்கையில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாஸ்க் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு லைனர் கிளிக் பண்ணிட்டு இன்னொரு வாட்டி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு லைன் கீழே வந்துடும். இப்போது நீங்கள் அந்த ஆரோ மார்க்கை கீழே நோக்கி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ இது நம்ம எல்லா இடத்துலையும் பண்ணிடணும். இதில் என்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கீ வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அது எதுக்குங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ வீடியோவில் வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் இருக்குது, அப்படி இல்லைனா வீடியோ வந்து உங்களுக்கு மூவ் ஆகுது அப்படின்னா இந்த கீயை நீங்கள் யூஸ் பண்ணி ஸோ நம்ம ஆட் பண்ணுற வீடியோவை நம்ம வந்து மூவ் பண்ணிக்கணும். ஸோ அது பார்க்க இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் எப்படியும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம லைனர் கொடுத்து கரெக்டாக ஆட் பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் வீடியோவை ஃபஸ்ட்டுக்கு எடுத்துக்கு வந்துக்கோங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் கீ ஃப்ரேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கணும். நம்ம ஆட் பண்ண போகிற வீடியோவில் தான் கீ ஃப்ரேம் வந்து ஆட் பண்ணணும். ஸோ அது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆட் பண்ண வீடியோ கீழே ப்ளூ கலரில் இருக்கல, நீங்கள் அதை கரெக்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு எந்த இடத்துல வேணுமோ இப்போ மேலே உள்ள வீடியோவை நீங்கள் கரெக்டாக ஸ்க்ரோல் பண்ணிக்கணும். ஸோ அதே மாதிரி கீழே உள்ள வீடியோ ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்போ நீங்கள் மேலே உள்ள வீடியோவும் ஸ்க்ரோல் பண்ணிக்கணும். ஸோ எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது கரெக்டாக நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த கீ வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிக்கும். ஸோ இப்போ நீங்கள் கீழே உள்ள ஸ்க்ரோல் பண்ணிட்டு மேலே உள்ள வீடியோவும் கரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி நவுத்தி வச்சிங்க அப்படின்னா பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைட்னிங் வர மாதிரி நீங்கள் இப்படியும் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்கள் எங்கெங்கே வரணும் அப்படின்னு நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு வந்து எம்டியாக இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். இதே நல்ல ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த கீ வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் வச்சு கரெக்டாக எடிட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கீழே உள்ள ப்ளூ பாரை கரெக்டாக நவுத்திட்டு எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணணுமோ அங்கே வச்சுட்டு மேலே உள்ள வீடியோ நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கும் போதே தெரியுது இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கீ ஃப்ரேம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா நீங்கள் ஒரு வீடியோ வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா ஸோ அதுக்கு பேக்ரவுண்டும் கரெக்டாக மூவ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ அது பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கீ ஃப்ரேம் ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்பி நம்ம மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல, ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து இன்னொரு வீடியோ சூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம மெயினான வீடியோ ஒன்று சூஸ் பண்ணோம்ல, அதே வீடியோ நீங்கள் திருப்பியும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சென்டரில் உள்ள மெயினான வீடியோ சூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஜூம் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா குரோமா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ குரோமா கீயை வந்து நம்ம ஆட் பண்ணணும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டு ஒரு ப்ளஸ் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு நவுத்திட்டே வாங்க. எந்த இடத்துல கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து தெளிவாக வரும். ஸோ அந்த இடத்த நீங்கள் கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடமா நவுத்திட்டே வாங்க. ஓகே, இப்போ நான் இந்த இடத்துல வரும்போது உங்களுக்கு வந்து ப்ளூ கலர் வருது, பார்த்தாலே தெரியும். வச்சதுக்கப்புறம் இன்டென்சிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ நவுத்துறது மூலியமாக உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்கையை பாருங்கள், கரெக்டாக அந்த வீடியோ மட்டும் ஸ்கையில் மட்டும் ஆட் ஆகுது. ஸோ இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஸோ ஸ்கையில் மட்டும் அந்த லைட்னிங் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ இது பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக வந்து இன்டென்சிட்டியை வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து கீழே டிக் சிம்பிள் இருக்கும், ஸோ டிக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபில்டர் ஆட் பண்ணணும். ஏன்னா நம்ம Black Sky வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ வீடியோவும் கொஞ்சம் பிளாக்காக இருந்துச்சுன்னா பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஃபில்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் அட்ஜஸ்ட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் கரெக்டாக வந்து இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்கையில் வந்து வீடியோ ஆட் பண்ணோம்ல, ஸோ நம்ம வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் டார்க்காக ஆக்கிப்போம். ஸோ அது பார்க்க இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் ஸ்கையில் பார்த்தாலே வீடியோ வந்து உங்களுக்கு டார்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றையும் வச்சு நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது பார்க்க இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கடைசியில் உள்ள விண்டேஜ் இதெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ண தேவையில்ல, ஷார்ப்பன் அப்படின்லாம் இருக்கும். ஸோ இது நீங்கள் ஜஸ்ட் ஆட் பண்ணாமல் கீழே உள்ள டிக் சிம்பிள் இருக்கும், நீங்கள் அதை கொடுத்து டிக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபில்டர் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா வேணாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மெயினான வீடியோக்கும் நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் வந்து ஆட் பண்ணிப்போம். ஸோ அதே மாதிரி ஃபில்டர் கொடுத்து அட்ஜஸ்ட் கொடுத்துக்கோங்க.
கொடுத்ததுக்கப்புறம் வீடியோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதில் மேக்ஸிமம் நீங்கள் வந்து டார்க்காக எடிட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஏன்னா ஸ்கை வந்து டார்க்காக இருக்கும். ஸோ வீடியோவும் டார்க்காக இருந்தால் இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பண்ணதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஒரு வாட்டி ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணதுக்கப்புறம் மேலே எக்ஸ்போர்ட் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல்லாக வச்சுட்டு டிக் கொடுத்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து உங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிடும். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் இதில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுருங்க.